வங்கக்கடலில் உருவாகியுள்ள மாண்டஸ் புயல் காரணமாக சென்னை உட்பட தமிழகத்தின் கடற்கரையோர மாவட்டங்களில் மழை தொடங்கியுள்ளது. மாண்டஸ் புயல் காரணமாக சென்னை, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதிகனமழை பெய்யும் என்றும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 19 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதல் தூறல் மழை பெய்து வருகிறது. மேலும் குளிர்ச்சியான காற்று வீசி வருவதால் ஊட்டியில் இருப்பது போல் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. மேலும் மணிக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக சென்னை மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. புயல் போன்ற பேரிடர் காலங்களில் தங்களால் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல முடியவில்லை என்று வேதனை தெரிவித்த மீனவர்கள் அரசு தங்களுக்கு நிவாரணத் தொகையை அறிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். கவர்மெண்ட் இது மாதிரி இன்னைக்கு புயல் அறிவிச்சிருக்காங்க. அதனால யாராலையும் கடலுக்கும் போக முடியல. இதனால எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. கடல் சீற்றம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. காற்று வேகமாகிடுச்சு. இந்த புயல் இன்னும் எத்தனை நாள் வரைக்கும் இருக்குமே தெரியல. கவர்மெண்ட்லேயும் எங்களை யாரும் கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபிஷரிஸ் ஆஃபீஸில் சொல்லிட்டு போயிட்டாங்க. நாங்கள் யாரும் போகலை, ஒரு போட்டு கூட போகலை. எல்லாமே எப்படி தான் இருக்கிறோம். இன்னும் இந்த புயல் எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னு தெரியல. எத்தனை நாள் நீடிக்குமோ அத்தனை நாள் வரைக்கும் நாங்கள் வீட்டில் தான் இருக்கணும். எங்கள் வாழ்வாதாரமும் ரொம்ப பாதிப்பாக இருக்கும். சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, கடலூர், நாகை, ராமேஸ்வரம், புதுவை மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட 9 மாவட்ட துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதல் பயங்கர காற்று வீசி வருகிறது. மேலும் புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை விடப்படுவதாக ஆட்சியர் காயத்ரி கிருஷ்ணன் கூறியுள்ளார். இதேபோல் தஞ்சையில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது.